श्रीगुरुं श्रीयुतपथकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सगन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादां सहगन ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते तप्त कांजन गौरांगी श्री राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवियां भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकीं शृण्वतां सुखतां कृष्ण पुण्यश्रवणकीर्तनः हृदयन्तस्य ह्या भद्राणि विधिनोति सुगुरुसतां मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयति गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारिणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 रामा राम राम हरे हरे। எல்லோரையும் இந்த மேங்களூர் சார்பாக கிருஷ்ண ராதா கோவிந்தனுடைய அருளாலையும் ராமகிருஷ்ணா பிரபுவினுடைய கருணையினாலையும் நம்ம எல்லாரும் இந்த குழுவில் காத்தால அது 5:30 மணிக்கு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கூடியிருக்கிறோம். எதற்கு? கிருஷ்ண கதையை பற்றி பேசுவதற்கு. இன்னும் நிறைய பேர் வரல. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் எடுத்துக்கலாம். ஏன்னா நேற்றுக்கு அவசரமா முடிச்சோம். யாருக்காவது ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம் மாதாஜி எல்லாருக்கும். வியாசரைவர் என்ன சொல்றாரு, நேற்றுக்கு வருத்தப்படுறார். நான் இவ்வளோ பண்ணி எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா எங்கேயோ ஏதோ திருட்டி நடந்திருக்கு, எங்கேயோ ஏதோ ஒரு கண்டாமினேஷன் சொல்லுவோம் இல்லையா, அது நடந்திருக்கு. அது உடம்புல வெள்ளையா, மனசுல வெள்ளையா, இல்லைன்னா என்னோட இன்டெலிஜென்ஸோட லெவல்லையா, புத்தியோட லெவல்லையா, நான் தான் புத்தி உள்ளவங்கிற ப்ரைட்ல பண்ணினேன்னு தெரியலையே, ஏன் எனக்கு இப்படி சந்தோஷமே இல்லை அப்படின்னு அவர் நினைச்சுட்டு இருக்கும்போது அவருக்காகவே தோன்றது. அவர் என்ன நினைக்கிறார் கடைசியில, ஓகே மேபி நான் வந்து இந்த என்ன கீழே விழுந்த ஜீவன்களுக்கெல்லாம் எப்படி இந்த பயஸ் ஆக்டிவிட்டி, ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டி, வேதங்கள்ல இருக்கிற அந்த வேதங்கள்ல கொடுத்துருக்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நமக்கு பலநோக்கு கருதின ஆக்டிவிட்டி, அதை எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டேன். ஒருவேளை பகவானை பத்தி நான் பேசவே இல்லையோ, அல்டிமேட் அப்ஜெக்டிவ் என்ன, நமக்கு திரும்பி வரக்கூடாது. ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி, அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கணும். அது கிடைக்கணும்னா பகவானோட தாமத்துக்கு போகணும். இப்பதான் நம்ம சொன்னோம் இல்லையா, சொர்க்கம் கூட நம்மளோட அப்ஜெக்டிவா இருக்கக்கூடாது, லிபரேஷன் நம்மளோட அப்ஜெக்டிவா இருக்கக்கூடாது, பகவானுக்கு சேவை செய்யறது தான் அப்ஜெக்டிவா இருக்கணும். அந்த பகவானோடு இங்க பாருங்க, பக்தி தொண்டை நான் வலியுறுத்தாதது தான் இதுக்கு காரணம். அது எப்படி அந்த பகவானை பத்தி நான் எழுதாம விட்டேன்? நான் வந்து என்ன சொல்றது, அந்த பகவான் ஒருத்தர் தான், அவரால தான் நமக்கு வந்து ரியல் ஹாப்பினஸ், ஆனந்தா, சச்சிதானந்தா, பிளிஸ் கொடுக்க முடியும். அதனால நான் அவரை பத்தியோ அவரோட தொண்டர்கள், அவருக்கு சேவை பண்ணக்கூடிய வைஷ்ணவர்களை பற்றியோ, இல்லைன்னா அவருக்கு தொண்டு பண்ணுவதை இல்லை அவர்களோட வைஷ்ணவர்களுக்கு தொண்டு பண்ணுவதை பற்றியோ நான் சொல்லாததுனாலதான் இதுக்கு காரணம் அப்படின்னு அவராவே மனசுல ரொம்ப வருத்தப்படுறார். ஓகேயா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து 32 and 33 முடிச்சுட்டோம்னா இந்த சாப்டர் முடிஞ்சிடும். நாரதரின் தோற்றம். இப்ப கடைசியில நாரதர், கடைசி வரிசையில நாரதர் அங்க தோன்ற போறார். நாரதர்லாம் நம்ம வந்து அப்படி பிறந்து வளர்ந்து வந்து அப்படி கிடையாது, அவர்லாம் தோன்றுவார். ஸ்பிரிச்சுவல் பாடி அவரோட. பகவான் வந்து கிருஷ்ணர் பிறந்தார் ஜெயில அப்படின்னு சொல்லக்கூடாது, அவதாரம் எடுத்தார், இல்லைன்னா பகவான் வந்து உதயமானார் அப்படின்னு சொல்லணும் இல்லையா நம்ம. ஸோ பிறந்தார் அப்படிங்கிறது பகவானுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அது ஏன்னா அவளுக்கு வந்து நம்ம மெட்டீரியல் பாடி கிடையாது. மெட்டீரியல் பாடி உள்ளவாள் தான் நம்ம பிறந்தார் இறந்தாரெல்லாம் சொல்ல முடியும். அவன் ஸ்பிரிச்சுவல் பாடி. ஸ்பிரிச்சுவல் பாடினா என்ன? மெயினா ஒன் திங் நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அது என்ன? அவ வந்து 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவா. அவ வந்து இது என்ன சொல்றது, வாயால தான் சாப்பிடணும்னு கிடையாது, அவ வந்து கண்ணாலே சாப்பிடலாம். நம்ம சொல்றோம் இல்லையா, பகவத்கீதையில கிருஷ்ணரை காதாலையும் பார்க்கலாம். ஏன்னா கிருஷ்ணருடைய அந்த வர்ணத்தை, பர்கா பீடம் நட்டவரவப்பு கர்ணிக்கோ கர்ணகாரம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்ணுக்கு ஏத்தாப்புல கிருஷ்ணர் அப்படி அந்த வைஜெயந்தி மாலையெல்லாம் போட்டுண்டே, காதுல குண்டலெல்லாம் போட்டு
வச்சுட்டு நம்ம முன்னாடி நிக்கிற மாதிரி தோணும் இல்லையா? அதான் காதாலையும் நம்ம பார்க்கலாம். அதுக்காக நம்ம ஸ்பிரிச்சுவல் பாடி கிடைச்சிருக்கா மாதாஜி, நீங்க காதால பார்க்கலாம்னு சொல்றீங்களே, அப்படி இல்லை, செவனம் மூலமாக பார்க்கலான்னு சொன்னேன். ஆனா ஸ்பிரிச்சுவல் பாடியில அவ காதாலையும் பார்ப்பா, கண்ணால சாப்பிடுவா, அண்ட் வாயால மூச்சு விடுவா, இதெல்லாம் பண்ண முடியும். அதுதான் ஸ்பிரிச்சுவல் பாடி. அவ வந்து இந்த மெட்டீரியல் உலகத்தில் உள்ள 3 குணங்களுக்கும் கட்டுப்பட்டவர்கள் இல்லை. ஓகேயா? ஸோ கரெக்டா அந்த நேரத்தில் இப்ப பாகவத நாரதர் வரப்போறார். வேதவியாசரோட உள்ள மனசுல உள்ள குழப்பங்களை நீக்குவதற்காக பகவான் அனுப்புவார் யாரையாவது. நம்ம எவ்வளோ குழம்பி போய் கிடக்கும் இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல. நமக்கு ஒரு குரு மகாராஜா அனுப்பி சொன்னார் இல்லையா? குரு மகாராஜெல்லாம் அவ நமக்கு இனிஷியேஷன் கொடுக்குறான்னா என்ன அர்த்தம்? கேரண்டி கொடுக்குறா. பிரபுபாதர்கிட்ட கேட்ட அவளோட டிவோட்டிலாம், பிரபுபாதா உங்களுக்கு வயசாயிடுத்து, யூ வில் லீவ் திஸ் பாடி நவ், நாங்க என்ன பிரபுபாதா பண்ணுவோம்? பிரபுபாதா அதெல்லாம் உன்னோட கவலையே கிடையாது. வேறவர் யூ கோ, நீ இந்த பாதாள லோகத்துக்கு போனாலும் சரி, வந்து உன்னை கூட்டின்னு வந்து கரை சேர்க்க வேண்டியது என்னோட கடமை. பேக் சைட் டோர் என்ட்ரி பிரபுபாதருக்கு தெரியும், டக்குனு கூட்டின்னு போயிடுவார். எப்படி? ஏன்னா பிரபுபாதோட புக்கெல்லாம் நம்ம படிச்சோம்னா அவர் எப்பயுமே பேக் சைட் டோரை திறந்து வச்சிருப்பார். அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம். அவரே வந்து நம்மளை ஈஸியா அந்த இப்போ சொர்க்கவாசல் நேற்று கோவிலுக்கெல்லாம் போனோம், அப்பா பாப்பா என்ன கூட்டம் இப்பெல்லாம் கோவில்ல. அவர் ஒரு பேக் சைடு என்ட்ரி ஒன்று இருக்கும். நாங்கள் இந்த போன வியாழக்கிழமை அன்னைக்கு காஞ்சிபுரத்துக்கு போனோம். அப்போ அப்படிதான் அங்கே அப்படி ஒரு கூட்டம் எல்லா கோவில்ல. காமாட்சி அம்மன் கோவில், அப்புறம் நம்ம வரதராஜ பெருமாள் கோவில், அங்க ஒரு இன்னொரு என்ன சொல்றது, ஒரு ஏகாம்பரநாத் சிவன் டெம்பிள். அப்ப அந்த அதுல காலை மட்டும்தான் வச்சோம் கோவிலுக்குள்ள, வெளியில வந்துட்டோம். அப்படி கூட்டம். நாங்க 6 வேன்ல போனோம். ஸோ எப்படி இந்த கூட்டத்துல எல்லாரும் போறது இல்லையா? ஆனா ஒரு ஸ்பெஷல் என்ட்ரி ஒன்று இருக்கும். கோவில்ல வந்து பகவானுக்கு அர்ச்சை வைக்கிறதுக்கு பூஜை பண்றவரை பிடிச்சுட்டோன்னா போறோம். அவரை அழகா கூட்டமே இல்லாம கூட்டின்னு போயிடுவார். அது மாதிரி பிரபுபாதா நம்மளை கூட்டின்னு போயிடுவா. ஓகேயா? அதுக்கு அவரோட புக்கு படிக்கணும், கேட்கணும், பரப்பணும் அதை. இதுல பகவத்கீதால லாஸ்ட்ல சொல்றாரு, பகவான் எனக்கு ரொம்ப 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 இஷ்டமானவர் யாரு? இதம் துதே குஹ்யதமம் பிரபக்ஷ்யாமனு இதம் துதே குஹ்யதமம். சீக்ரெட் நாலேஜ் என்ன தெரியுமா? என்னோட மெசேஜை பரப்புறவன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ யாரை கேட்டு அரைக்கோ கிருஷ்ண உபதேஷ் சொல்லணும் நம்ம. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் எனக்கு அப்புறம் ரிப்பீட் பண்ணுங்க ப்ளீஸ். முதல்ல ஒவ்வொரு பாதம், அப்புறம் ஒவ்வொரு லைன், அப்புறம் பூரா ஸ்லோகா. இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. அழகா பாவத்தோட எல்லாரும், அதுவும் நாரதர் வரப்போறாரு இப்போ, எல்லாரும் ஃபுல் பாவத்தோட கிருஷ்ணரை சந்தோஷப்படுத்துற மாதிரி, சம்சித்திர் ஹரிதோஷனம், அவரை சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி நம்ம ஸ்லோகம் படிப்போமா? எஸ். தஸ்யைவம் கிலமாத்மானம் மன்யமானஸ்ய கித்யதः கிருஷ்ணஸ்ய நாரதோப்யாகாத் ஆஷ்ரமம் பிராகுதாஹ்ருதம் தஸ்யைவம் கிலமாத்மானம் மன்யமானஸ்ய கித்யதः கிருஷ்ணஸ்ய நாரதோப்யாகாத் ஆஷ்ரமம் பிராகுதாஹ்ருதம் தஸ்யைவம் கிலமாத்மானம் மன்யமானஸ்ய கித்யதः கிருஷ்ணஸ்ய நாரதோப்யாகாத் ஆஷ்ரமம் பிராகுதாஹ்ருதம் ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி, நான் படிங்க மொழிபெயர்ப்பு. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கிருஷ்ண துவைபாயன வியாசர் தமது குறைகளை எண்ணி வருந்திக் கொண்டு இருக்கும்போது சரஸ்வதி நதிக்கரையில் உள்ள அவரது குடிலுக்கு நாரதர் வந்து சேர்ந்தார். படிச்சிருங்க. வியாசதேவரால் உணரப்பட்ட பெருமைக்கு அவரது அறிவு பற்றாக்குறை காரணமல்ல.
பகவத் தர்மம் என்பது அத்வைதிகளால் அடைய முடியாத பகவானின் தூய பக்தி தொண்டாகும். துறவிகளுக்கிடையில் மிகவும் பக்குவம் அடைந்தவர்களான பரமஹம்சர்களில் ஒருவராக அத்வைதி கருதப்படுவதில்லை. ஸ்ரீமத் பாகவதம் பரமபுருஷருடைய உன்னதமான லீலைகளில் நிரம்ப பெற்ற நூலாகும். ஸ்ரீல வியாசதேவர் சக்தி அளிக்கப்பட்ட ஒரு தெய்வீக புருஷர் என்ற போதிலும் அவரது எந்த நூலிலும் பகவானுடைய உன்னதமான லீலைகள் முறையாக விவரிக்கப்படாததால் அவரது அதிருப்தியை உணர்ந்தார். இதை ஸ்ரீ கிருஷ்ணர் வியாசதேவரின் இதயத்தில் உணர்த்தினார். இதனாலே மேலே விளக்கப்பட்டது போல் வியாசருக்கும் அதிருப்தி ஏற்பட்டது. பகவானின் உன்னதமான அன்பு தொண்டு இல்லையெனில் அனைத்தும் வெறுமையாகவே இருக்கும் என்பதும் இங்கு உறுதியாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பகவானின் உன்னத அன்பு தொண்டில் பலநோக்கு கர்மத்தின் அல்லது மனோதத்துவ கற்பனையின் உதவி இல்லாமலேயே அனைத்தும் தெளிவாக தெரிகின்றன. ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. ஃபர்ஸ்ட் லைனா வந்துடலாம். நம்ம கதைக்குள்ளே நோய்ஞ்சிட்டோம்னா கிளாஸ் அப்புறம் டவுட்டு கேட்கறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்கிறது. ஸோ லைன் பை லைன். நீங்கள் வியாசருக்கு ஏதாவது அறிவு பற்றாக்குறைன்னு யாருக்காவது டவுட்டா? அவர் தான் நமக்கு வேதங்கள் அந்த அப்புறம் என்ன சொல்கிறது, புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாத்தையும் கொடுத்துருக்கார் இல்லையா? அப்படிப்பட்டவருக்கு அவர் ஏன் இப்படி எனக்கு சந்தோஷம் இல்லை அப்படின்னா நம்ம எடுத்து இவர் நன்னா எழுதல் போல இருக்கு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அவர் தான் பகவானோட அவதாரம் அவர். ஸோ அவர் நமக்கு இந்த சந்தேகமே வராது. ஆனால் அவருக்கு ஏன் தோன்றது, நான் பாகவத தர்மம், நேற்றுக்கு தான் நான் சொன்னேன் இல்லையா, கைத்தவ தர்மம் பாகவத தர்மம் 2 தர்மம் இருக்கு. கைத்தவ தர்மம்ங்கிறது என்னது? பலநோக்கு செயல்களை நோக்கி நம்ம செயல்பட்டு அதுக்கு உண்டான பலன்களை அனுபவித்து திருப்பி இந்த ஜென்ம மிருத்யு ஜரா வியாதிங்கிற மெட்டீரியல் இதில் திரும்பி பந்தப்படுறது. அது கைத்தவ தர்மம். பாகவத தர்மம்ங்கிறது என்னது? இதுலேருந்தெல்லாம் வெளியில் போகிறது. இதுலேருந்து எப்படி போகிறது? பகவான் என்ன சொல்றார்? தேஷாம் அகம் சமுதிரத்தா மிருத்யு சம்சார சாகரார். தேஷாம் அகம் சமுதிரத்தா, நான் உனக்கு உதவி பண்ணுவேன். இந்த சம்சார கடலை விட்டு எப்படி அதை கரை சேரணும், எப்படி அதை கடந்து போகணும், எப்படி அதில் நீச்சல் அடிக்கணுங்கிறத நான் உனக்கு சொல்லித்தரேன்ப்பா அப்படின்னு பகவானே சொல்கிறார். தேஷாம் அகம் சமுதிரத்தா 12வது சாப்டர் நீங்கள் எல்லாரும் இப்போ படிச்சுட்டு இருக்கேன் இல்லையா, அதில் 7வது வருஷம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு பகவான் சொல்கிறார். ஏன்னா அதில் அவ்வளோ அழகான பக்தி சொல்லிட்டார் இல்லையா? பக்தி ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்? ஃபஸ்ட்டு நீ என்னோட பாதங்களில் ஃபோக்கஸ் பண்ணு. ஆனால் மையா சக்தமாக நான் பார்த்தேன். ஃபஸ்ட்டு என்னோட பாதத்தில் ஃபோக்கஸ் பண்ணேன். அச்சிச்சோ அது முடியலையா? பரவாயில்லப்பா, அதை விட ஈஸி என்ன, 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபலை ஃபாலோ பண்ண போகிறோம். ஓகே, அதுவும் என்னால் முடியலையா? ஓகே, என்ன வேணா பண்ணுப்பா, கடைசியில் பண்ணி முடிச்சிடும் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் சொன்னேன்ப்பா. நீங்கள் எல்லோரும் இப்போ படிச்சுருக்க இல்லையா? 12.8 9 10 11 12 அதான். ஸோ 4 ஸ்டெப்பு. ரொம்ப கொஞ்சம் பகவான் கிட்டேயே பாதத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மைண்டை கண்ட்ரோல் பண்ணி சென்சஸை கண்ட்ரோல் பண்ணி. ஸோ ஃபஸ்ட்டு ஹையஸ்ட்டு கொடுத்தார். முடியலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, 4 ரெகுலேட்டிவ் அவ்வளோ கஷ்டமாக என்ன? ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்ணு. சில பேருக்கு அதுவும் கஷ்டம். ஏன்னா அதை இப்போ இன்னைக்கு அந்த வார்த்தைகள்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் சாப்பிடாம அப்படியெல்லாம் அவளால் இருக்க முடியாது. ஸோ அதனால் சரிப்பா சாப்பிட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ண வேண்டியது எல்லாத்தையும் பண்ணிக்கோ. கடைசியில் அட்லீஸ்ட் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பகவானே கிருஷ்ணா, எனக்கு பிடிச்சதெல்லாம் நான் பண்ணிட்டேன், பட் எல்லாத்தையும் உன் பாதத்தில் ஒப்படைச்சிட்டேன், எந்த பாவமோ புண்ணியமோ எனக்கு தெரியாதுப்பா, நீ பார்த்துக்கோப்பா, கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அதுவும் முடியலையா? சரி விடு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்றார்? எனக்காக வேலை பண்ண. கடைசியில் அந்த லெவலுக்கு வந்துட்டார். எல்லா வேலை ஒவ்வொரு வேலை பண்ணும்போதும் நீ சொல்ல, அவ்வளோதான், கிருஷ்ணா உனக்காக ஆஃபீஸ் வர, கிருஷ்ணா உனக்காக சாப்பிட்ற, கிருஷ்ணா உனக்காக வேலை பண்ணுற, ஒரு வார்த்தையை சொல்லிட்டு பண்ணது என்ன அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு நமக்கு பக்தியை கொடுக்குறார். ஸோ அதனால தான் இவர் யோசிக்கிறார், இவ்வளோ ஈஸியான பக்தியை நம்ம மனுஷாளுக்கு கொடுக்கலையோ, பெரிய பெரிய வேதங்கள்லாம் கொடுத்துட்டு இத்தினோண்டு ஒரு வார்த்தை இல்லை தப்பாக சொல்லிட்டா கூட போகிறோம். அந்த இந்திரனை எனிமையாக்கணும் அப்படிங்கிற வேத மந்திரத்தை சொல்லும்போது இந்திரனுக்கு எனிமையாகணும் அப்படின்னு சொல்லிட்டா. இந்திரனுக்காக, அவ்வளவுதான். அந்த வார்த்தையை சொன்னதுனால என்னாச்சு? இந்திரன் விருத்தாசுரனை கொண்டான். இல்லைன்னா விருத்தாசுரன் அவ்வளோ பெரிய பக்தன், அசுரன்ல அவன். போன ஜென்மத்தில் உள்ள சித்திரகேத்து, பார்வதி தேவியோட
சாபத்தினால விருத்தாசுரன் ஆனா அசுரமுக்கு நான் இருந்தப்போயும் கூட ஃபுல் பகவான் தொண்டு பண்ணினவன். அதனாலதான் இந்திரனால அவனை அப்படி ஈஸியா கொல்ல முடியல. கடைசியில விருத்தாசுர் ஹாஸ் டு கிவ் அப், என்னை கொன்னுக்கோப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அவனால கொல்ல முடிஞ்சது. நம்ம கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா, யசோதா மையாவுடைய எண்டவரை பார்த்து கட்டிக்கோமா அதானே அப்படின்னு சொல்லி தானே அந்த கயிறு தூக்கி கொடுத்தோன்னா யசோதா மையா கட்டிட்டா. அந்த மாதிரி. சோ அது பகவானோட பக்தி. பகவான் இங்க பாகவதத்துல தப்பாவோ ரைட்டாவோ நமக்கு தெரிஞ்சபடி நம்ம உச்சரிச்சாலும் பகவான் அதை ஏத்துப்பார். அவருக்கு தெரியும் நம்ம பாவம். இந்த குழந்தை இப்பதான் சன்ஸ்கிருத் கத்துக்க ஆரம்பிச்சிருக்கு, வராட்டி என்ன தப்பா சொன்னா என்ன. நம்மெல்லாம் சின்ன குழந்தைகள் நம்மத்துல பிறக்கும் போது தப்பு தப்பா பேசுங்கள், அந்த என்ன சொல்றது மழலையில பேசுங்கள், அழகா புரிஞ்சு நம்ம கொண்டாடுறது இல்லையா, அதை எவ்வளவு அழகா எங்க குழந்தை பேசுறது பாருங்க, எல்லாருக்கும் சொல்லுவோம். அது ஒண்ணுமே அவளுக்கு புரியாது, நம்ம கேட்கறதுனால புரியலாம். சோ பகவான் அப்படி இருக்கார். அதனாலதான் இவருக்கு தோன்றது அப்படிப்பட்ட எளிமையான பகவானோடு தர்மத்தை பத்தி நம்ம பேசலையோ அதனாலதானோ அப்படிங்கிறார். அத்வைதிகள் அத்வைதி, துவைதம்னா ரெண்டு, அத்வைதம்னா ரெண்டு கிடையாது ஒண்ணு. சில பேர் என்ன சொல்றா, நம்மளும் பகவானும் ஒண்ணு, பகவானின் அம்சங்கள் தான் நான் சொல்றது பகவான் சொல்ற மாதிரி, என்னை கும்பிட்டால் பகவானை கும்பிட்ட மாதிரி எப்படின்லாம் சொல்றவா. அவெல்லாம் யாரு? அந்த பாகவத தர்மத்தை அடைய முடியாத அத்வைத்தவாதிகள். யாரால அடைய முடியும்? நானும் பகவானும் வேறன்னு தெரியணும். நான் பகவானோட சின்ன அம்சம், நான் எப்படி பகவான் ஆயிட முடியும்? பகவான் மாதிரி என்னால படைத்தல் காத்தல் அழித்தல்லாம் செய்ய முடியுமா? முடியாது. சோ நம்மளும் நம்ம பகவானுடைய ஒரு சின்ன அம்சம், அணு ஆத்மா. அதான் வேற வேற. அது அளவுல குவான்டிட்டியில நம்ம ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட், குவாலிட்டியில பார்த்தோம்னா பகவான் கிட்ட உள்ள எல்லா குவாலிட்டியும் பகவான் நமக்கு கொடுத்திருக்காரு இல்லையா. அதனாலதான் தாசானு தாசானு தாசன் பகவானுக்கு பிடிக்கும். தன்னோட பக்தர்களை சேவை பண்ணினா நம்ம சேவை பண்ணணும் அப்படிங்கிற அந்த குவாலிட்டியோட வந்துட்டோம். அங்க பகவானுக்கு சேவை பண்ணுவோம், அது பிரேமா. இங்க மனுஷாளுக்கு சேவை பண்றோம், ஹஸ்பண்டுக்கு, ஒய்ஃபுக்கு, குழந்தைகளுக்கு, பேரன்களுக்கு, பேத்திகளுக்கு, பாஸுக்கு, இவாளுக்கு சேவை பண்றோம். அவ்வளவுதான் வித்தியாசம். ஒரு சேவை உணர்ச்சி இருக்கு இல்லையா, குவான்டிட்டியில டிஃப்ரெண்ட் ஆகுமே ஒழிய குவாலிட்டியில நம்ம ஒன்னா இருக்கும். இதான் இப்ப சொல்றாரு. ஓகேயா? அப்படி அவர் மனசுல நினைச்சுட்டு இருக்கும்போது, நான் இந்த பாகவத தர்மத்தை கொடுக்கலையோ, அந்த மத்த எல்லாரையும் மாதிரி அந்த கைத்தவ தர்மத்தை கொடுத்துட்டேனோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது, அந்த பத்ரிகாசிரமம் அழகான இடத்துல, ஹிமாலயால, அந்த இடமும் பியூட்டிஃபுல், அங்க பகவானை பத்தி நினைக்கிறவரும் பியூட்டிஃபுல், இவருக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்காக வரக்கூடிய நாரத முனிவரும் அவ எல்லாருமே அற்புதம். கிருஷ்ணர் நிறைய மெசேஜஸ்ல சொல்றார் அவரோட ஆக்டிவிட்டி, அவர் எல்லாருமே அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இன்கன்சீவபிள்னு சொல்லுவோம். அச்சிந்திய அச்சிந்திய, இன்கன்சீவபிள், அச்சுதா இன்ஃபேலியபிள், கீழே விழாதவர் அப்படின்னு சொல்ற மாதிரி, அச்சிந்திய அச்சிந்த பேத பேதா. அதான் ஸ்ரீலா மகாபிரபு, சைத்தன்ய மகாபிரபு நமக்கு அதான் சொன்னார். ஒன்று அட் த சேம் டைம் வேறுபட்டது. ஓகேயா? சோ அந்த பகவானை பற்றின லாஸ்ட் லைன் பாருங்க. உன்னத அன்பு தொண்டில் வலநோக்கு கர்மத்தின் அல்லது மனோ தத்துவத்தின் கற்பையின் உதவி இல்லாமலேயே, அதை நமக்கு உள்நோக்கு இல்லாமல் அந்த பகவானுக்கு நம்ம தொண்டு பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம்னாக்க, பகவானின் உன்னதமான அன்பு தொண்டு இல்லையெனில் அனைத்தும் வெறுமையே அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் இப்போ புரிஞ்சுட்டார். இப்போ நம்ம என்னதான் புரிஞ்சுட்டாலும், நம்ம பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம், எல்லாமே நம்ம நேர நம்மளால அதை என்ன சொல்றது, ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம், 3 விதம் சொல்லுவோம் இல்லையா. கேட்கணும், கேட்டு மனசுல வாங்கிட்டு ஆழமா அதை அறிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த கவுவெல்லாம் அவசர அவசரமா சாப்பிட்டு ஒரு இடத்துல போய் படுத்துன்னு திருப்பி அந்த சாப்பாட்டை கொண்டு வந்து அவங்க ஆசைப்படுமா. அது மாதிரி கிளாஸ் நடக்கும்போது கேட்டு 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 வச்சுக்கணும். ஒரு போர்ஷன்ல கிளாஸ் எல்லாம் இல்லாதப்போ அதை அப்படியே மனசுக்குள்ள கொண்டு வந்து, இன்னைக்கு இந்த கிளாஸ்ல என்ன சொன்னா, இன்னைக்கு எந்த கிளாஸ்ல என்ன சொன்னா அப்படின்னு நம்ம ஆசைப்படணும். நிதித்தியாசனம் அப்படின்னு சொல்லுவா. ஓகேயா? என்னது? ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம். ஸ்ரவணம் காதுக்கு வேலை, மனனம் மனசுக்கு வேலை, நிதித்தியாசனம் எல்லா புலன்களுக்கும் வேலை. நம்ம அப்படி மனசால கண்ணால நினைக்கணும். எந்த கிளாஸ்ல கேட்டோம், இந்த கிளாஸ்ல யார் சொன்னா, என்ன சொன்னா, அப்புறம் இந்த இன்டெலிஜென்ஸ்க்கு வேலை கொடுக்கணும். என்ன எக்ஸாம்பிள் சொன்னா, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது, வாழ்க்கையில எப்படி இறக்குறது அதை அப்படின்னு நம்ம
புரிஞ்சுக்கணும். ஓகேயா? ஸோ அதான் தர்மம் து சாட்சாத் பகவத் பிரணீதம். கேள்விப்பட்டிருக்கீங்களா? தர்மம்ங்கிறது என்ன? நம்ம இந்த வேலைக்கு போய் வேலை பண்ணி அம்மா அப்பாவை காப்பாற்றணும், இதெல்லாம் தர்மம் தான். அதை எல்லாத்தையும் கிருஷ்ணா உனக்காக நான் பண்றேன்னு சொல்லி பண்ணணும். அதானே 12வது சாப்டர்ல சொல்லியிருக்காரு. அது பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்லவே இல்லை. கடமைகளை பண்ணணுங்கிறதுக்காகவே அப்பப்போ பரித்ராணாய சாது நாம் வந்து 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 அவர் நமக்கு சைத்தன்ய மகாபிரபு வந்தார். எப்படி நம்ம வந்து கிரகஸ்தா லைஃப்லையும் இருக்கணும், சன்னியாச லைஃப்லையும் இருக்கணும், அந்த பத்திரபத்மம் இவாம்பசம் தாமரை இலையில தண்ணி படாத மாதிரி நம்ம இருக்கணும். எப்போ அந்த 4வது ஆசிரமத்துக்கு வந்துட்டோம்னாக்கா, 3வதுக்கே இன்ஃபேக்ட் பிரம்மச்சரியம் கிரகஸ்தம், அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம் நிலைமையிலேயே 40க்கு மேலேயே பட்டும் படாமலும் இருக்கணும். அதுக்கப்புறம் சன்னியாசா மாதிரி கிரகத்துல இருந்துட்டே இருக்கலாம், நம்ம ஒன்னுத்திலையும் பற்று இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு அவர் திருப்பி திருப்பி வர்றார். பகவானே வந்து நமக்கு வாழ்ந்து காட்டுறாரு. தான் தர்மம் து சாட்சாத் பகவத் பிரணீதம் நைவை வித்ரிஷயோ நாப்பி தேக்காக அவர் வந்து தன்னுடைய எக்ஸாம்பிள் மூலமாக நமக்கு நடத்தி காட்டுறாரு. அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், பார்த்து புரிஞ்சுக்கணும். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. போலாம், 10 நிமிஷம் இருக்கா? ஹரி போல். அப்பா கரெக்ட் டயத்துக்கு இன்னைக்கு வந்துட்டோம். 10 நிமிஷம். 33வது இது நாரதர் இப்ப வரப்போறாரு. இன்னும் நல்லா ஸ்ட்ரெயிட்டா உட்காந்துக்கோங்க. ஃபுல்லா நம்ம சொல்றோம் இல்லையா, ஓம்னு சொல்லக்கூடாது, ஓம் அப்படின்பா சில பேர். ஓம் அப்படி வரணும், அப்படி ஃபீலிங்கோட அப்படி வரணும் இந்த வெர்ஸுக்கு. எல்லாருக்கும் வார்த்தைகள். ஓகேயா? தமபிஜ்ஞாய சகசா தம் அபிஜ்ஞாய சகசா பிரத்யுத்தாயாகதம் முனிः பிரத்யுத்தாய கதம் முனிः பூஜயாமாச விதிவன் விதிவன் நாரதம் சுரபூஜிதம். நாரதம் சுரபூஜிதம். அப்படியே மனசுல நாரதரோட தோற்றத்தை வச்சுக்கோங்க. தம விஜ்ஞாய சகசா பிரத்யுத்தாயாகதம் முனிகி சகசா பூஜயாமாச விதிவன் நாரதம் சுரபூஜிதம். பூஜயாமாச விதிவன் நாரதம் சுரபூஜிதம். தம விஜ்ஞாய சகசா பிரத்யுத்தாயாகதம் முனிகி பூஜயாமாச விதிவன் நாரதம் சுரபூஜிதம். தம் அபிஜ்ஞாய சகசா பூஜயாமாச விதிவன் நாரதம் சுரபூஜிதம். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஒரு இடத்துல பாகவதத்துல நாரதனை பகவான் சொல்லியிருக்காரு, பகவான் நாரதர். ஒரு படிங்க படிங்க. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ நாரதரின் மங்களகமான வருகையின் போது ஸ்ரீல வியாச தேவர் மரியாதையுடன் எழுந்து நின்று சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவருக்கு அளிக்கப்படுவதற்கு இணையான பயபக்தியுடன் அவர் வழிபட்டார். பொருளுரை வேற யாரும் படிக்க சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்காதவா முதன் முதலாக படைக்கப்பட்ட ஜீவராசியான பிரம்மாவை குறிக்கிறது. அவரே வேதங்களின் முதல் மாணவரும் பேராசிரியரும் ஆவார். அதை அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து கற்று முதலில் நாரதருக்கு போதித்தார். ஆகவே ஆன்மீகமான சீட பரம்பரையில் நாரதர் 2வது ஆச்சாரியார் ஆவார். அவர் பிரம்மாவின் பிரதிநிதி ஆவார். ஆகவே எல்லா விதிமுறைகளுக்கும் தந்தையான பிரம்மாவுக்கு இணையாக அவரும் விளக்கப்படுகிறார். அதை போலவே சீட பரம்பரையின் சங்கிலி தொடரில் இடம்பெற்ற மற்ற எல்லா சீடர்களும் கூட மூல ஆன்மீக குருவின் பிரதிநிதிகளாக மதிக்கப்படுகின்றனர். ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் ஸ்ரீ நாரதரின் தோற்றம் எனும் தலைப்பை கொண்ட 4ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் எவ்வாறு நிறைவு பெறுகின்றன? ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. நான் இப்ப சீக்கிரமா சொல்லிடுறேன், அப்புறம் 2 நிமிஷம் நம்ம டவுட்ஸுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பாருங்க, வேதவியாசர் வந்து பகவானோட அம்சம், பகவானே தான் அவதாரம் இல்லையா? ஆனா நாரதர் வந்து பிரம்மாவோட புள்ள. பின்ன ஏன் யாருக்காவது இந்த டவுட் வருதா? பின்ன ஏன் வேதவியாசர் வந்து நாரதருக்காக எழுந்து நின்று நாரதரை குருவா ஏத்துக்கிறார் அப்படின்னு யாருக்காவது டவுட் வருதா? ஹரே கிருஷ்ணா. அது வரக்கூடாது. ஏன்?
அப்படின்னாக்க இங்க வந்து நம்ம பகவத்கீதால 2.7 யாருக்கு தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். कार्पण्य दोषो दोषो निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं स्वामी मां त्वं प्रपन्नम्. हरि बोल शिष्यस्ते अगम சாதி மாம் துவம் பிரபன்னம். கிருஷ்ணரை குருவாகவும் தன்னை சிஷ்யனாகவும் அர்ஜுனன் சொல்லாத வரைக்கும் கிருஷ்ணர் வாயே திறக்கல. ஃபர்ஸ்ட் சாப்டர்ல கிருஷ்ணர் வந்து இன்டைரக்டா ஒரே ஒரு இடத்துல இன்டைரக்டா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான். 25வது வருஷம் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல. அதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் ஓப்பனா ஸ்ரீ பகவான் உவாச்ச கிடையவே கிடையாது. ஸோ இப்போ 7வது 2.78 7ல அவன் வந்து குருவா ஏத்துக்கிறாரு அர்ஜுனர். அதுக்கப்புறம் 8ல வந்து அவர் சொல்லிட்டாரு, இனிமே நீ தான் எனக்கு, நான் விட்டுட்டேன் அப்படின்னு காண்டிவெல்லாம் வந்துடுறது. அப்புறம் தான் கிருஷ்ணர் வாயத்தை இருக்கிறார் இல்லையா? அத மாதிரி அது எதுக்காக சொல்றானாக்கா, நமக்கு வந்து குரு இல்லாமல் குரு சாது சாஸ்திரா. பகவான் வந்து மெட்டீரியல் இதை ஃபுல்லா படைச்ச உடனே ஒரு காரை படைக்கும் போது அது கூட ஒரு மேனுவல் புக் வரா மாதிரி மெட்டீரியல் வேர்ல்ட படைச்ச உடனே அவர் சாஸ்திரமும் கொடுத்துட்டார், மேனுவல் புக்கு. இதை படிங்கோ, இதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோங்க. நம்மளாம் படிச்சோமா, நம்மளாம் நடந்துக்கிறோமா இன்னைக்கும்? இல்ல. ஏன் அப்படின்னாக்க, நம்ம படிச்சாலும் சரி நடந்துக்க ட்ரை பண்ணாலும் சரி அது நடக்காது. ஏன்னாக்க ஒரு குரு மூலமாகத்தான் அது நடக்கும். அதுக்குதான் நம்ம சொல்றோம் சாது சாஸ்திரா குரு ஃபர்ஸ்ட், ஸ்பிரிச்சுவல் 3S ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அப்புறம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் சொல்லி கொடுப்பாரு. ஆனா அது வந்து நம்ம சாதுக்களின் சங்கத்துல, சாது சங்கா வைஷ்ணவர்களுடைய குழுவில கத்துக்கணும். அத குரு சொல்லி கொடுத்த அப்புறம் என்னத்த சாஸ்திரத்தை. ஸோ குரு சாது சாஸ்திரா, குரு சாது சாஸ்திரான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால ஒரு குரு வேணும். குரு இல்லாமல் நம்மளால எதுவுமே கத்துக்கூடாது. அதை நமக்கு சொல்லணுங்கிறதுக்காக நாரத முனிவரை வியாசதேவர் குருவா ஏத்துக்கிறார். நம்ம கிருஷ்ணர் ஏத்துக்கலையா? கிருஷ்ணர் வந்து நான் வந்து இந்த உலகத்துக்கு எப்படி வாழணும் அப்படின்னு குருவை அடைக்கலம் அடையணும் சொல்லி கொடுக்கணும்னா நான் சிஷ்யனாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பலராமனும் சாந்திப்பன முனி ஆசிரமத்துக்கு போய் அங்க சிஷ்யனா இருந்து சாந்திப்பன முனியை தன்னோடு குருவா ஏத்துன்னு எல்லாம் படிச்சுன்னு வந்தார் இல்லையா? ஸோ அதனால நம்ம வந்து தத்வித்தி பிரேணி பார்த்தேன். ஒரு குருவை எடுத்துன்னா அவர்கிட்ட பணிவோடு கேள்விகளை கேட்டு அவர் மூலமாக நம்ம தெரிந்து கொண்டால்தான் நமக்கு அந்த உண்மையான சாஸ்திரம் நமக்கு புரியும். அப்படி இல்லைன்னா நமக்கு அந்த சாஸ்திரம் வந்து புரியாது. ஓகேயா? பகவானாலதான் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்ய தயாம் கரா விசார விசார கிருத்தே சித்தே பபே சமத்காரா. ஸோ அத கிருஷ்ணர், அது சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சொல்றார், ஆசாரியர்கள் மூலமாக நமக்கு வரும்போது அது ஒரு சமத்காரம் மாதிரி வரும். அது எப்படி? நான் இவ்வளவு நாள் இவ்வளவு முட்டாளா இருந்தேனே. நான் சொல்றேன் பாருங்க, இனிஷியேஷனுக்கு அப்புறம் தான் பகவத்கீதைனா என்னன்னு புரிய ஆரம்பிச்சது. ஒரு வருஷம் மண்டையில ஏறாது 100 வாட்டி படிச்சாலும். ஆனா அந்த குருவோட ஆசிரியம் நமக்கு கிடைச்ச உடனே அது எப்படிதான் அந்த குரு தான் பேசுறார், நம்ம எல்லாம் பேசுறதே கிடையாது. ஸோ அதனால நாரதருக்கும் இங்க வந்து விதிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் கிரியேட்டட் மேன். யார் அது? பகவான் வந்து யாரை முதலில் படைத்தார்? பிரம்மா. அந்த பிரம்மா வியாசதேவருக்கு வருஷத்துல பார்த்தல. இப்போ கிருஷ்ணர் உள்ள போய் இந்த என்ன சொல்றது, இந்த அறியாமை இல்லை, அது பேர் என்னது, கன்ஃபியூஷன். இந்த கன்ஃபியூஷனை நான் ஏன் இப்படி பாகவத தர்மத்தை கொடுக்காம போயிட்டேன் அப்படிங்கிற ஒரு அந்த மொரோஸ், அந்த ஒரு வருத்தமான விஷயத்த கிருஷ்ணர் தானே வியாசதேவருக்குள்ள போய் கொடுத்தாரு அப்படின்னு இப்பதான் நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ அத மாதிரி கிருஷ்ணர் வந்து முதல்ல இந்த பிரம்மாக்கு தானே தேனே பிரம்ம ஹிருதய ஆதிகவி. ஆதிகவி பிரம்மா ஃபர்ஸ்ட் கவி. ஓகே, அந்த பிரம்மாக்கு அவரோட இதயத்துல போய் கொடுத்தார் இல்லையா? அதே மாதிரி இப்போ வியாசதேவரோட இதயத்துல போய் அவர் சொல்லிட்டார், நான் கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணிட்டார். ஏன்னா நான் இப்ப அது பண்ணலைனாக்கா ஒரு குரு வரமாட்டா. நமக்கு தெரியும் நம்ம வந்து ரொம்ப அறியாமையில தத்தளிச்சுன்னு இருக்கும்போது கிருஷ்ணா நீயே பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொன்னா நம்ம முன்னாடி குருவை கொண்டு நிறுத்திடுவார். அப்புறம் அந்த குருவை வந்து ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சாக்ஷுர் உன்னிமிலித்தம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸோ அஜ்ஞானம்ங்கிற இருளை போக்கி ஞானம்ங்கிற தீபத்தை ஏற்றக்கூடியவர் யாரு? நம்மளுடைய குருதான். ஸோ அதனால அந்த என்ன இன்னொரு வருஷம் கூட இருக்கேன், நமக்கு வந்து கிருஷ்ணர் வந்து அனுச்சரத்தி எப்படி அவ பெரிய பெரிய
தலைவர்களோடு பாதைகளை, நம்ம ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், நம்ம ஆச்சாரியர்களோட பாதைகளை நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணரே வந்து நாரதரை குருவா ஏத்துண்டு அந்த ஆச்சாரியர்கள் மூலமாக. ஸோ நெக்ஸ்ட் சாப்டர்ல வெளுத்து வாங்கிடுவார் நாரதர். நீ இது பண்ணல, நீ அது பண்ணல, நான் இதெல்லாம் பண்ணினதுனால. அவர் கேட்பார் வேதவியாசர், உங்களுக்கு எப்படி இதெல்லாம் கிடைச்சதுன்னு. அவர் சொல்லுவார், நான் இதெல்லாம் பண்ணினதுனால எனக்கு கிடைச்சது. பியூட்டிஃபுல் சாப்டர். நெக்ஸ்ட் சாப்டர் உள்ளதுலேயே நமக்கு வந்து உண்மையான ஞானம் அப்படின்னா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாரதர் வந்து தன்னோட வாழ்க்கையின் மூலமாக தன்னுடைய, அது எக்ஸாம்பிள்னு சொல்றோம் இல்லையா, லிவிங் எக்ஸாம்பிள். ஸோ அப்படி இருந்து அவர் வந்து நமக்கு நெக்ஸ்ட் சாப்டர்ல சொல்லி கொடுக்க போறார். ஸோ யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? வாஞ்சா கல்பத்தருப்பிச கிருபா சிந்து பய பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. हरे कृष्णा. யாராவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ராதிகா மாதாஜி வந்துட்டா. ஹரே கிருஷ்ணா.